ஹாய், நாங்கள் உங்கள் மிஸ்டர் பர்ஃபெக்டிங். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எலக்ட்ரிக்கல் மார்க்கிங் ஏன் முக்கியம்னு சொல்கிறோன்னா, நமக்கு கரெக்டான இடத்துல எந்தெந்த பாயிண்ட் வரணும் அப்படின்றத இந்த மார்க்கிங்கில் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம எதை மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 10க்கு 14 இருக்க ஒரு பெட்ரூமோட மார்க்கிங்கு. இந்த பெட்ரூமில் என்னென்ன பாயிண்ட் வருது அப்படின்னா, ஒரு ஏசி பாயிண்ட். ஏசி எங்கே வருது அப்படின்னா, பெட்டுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கரெக்டாக வர மாதிரி இருக்குது. ஏசிக்கு அப்புறம் 2 ஃபேன் வருது. ஃபேனு அதுக்கப்புறம் உங்களுக்கு டிவி பாயிண்ட் ஒன்று வருது. கம்ப்யூட்டருக்கு ஒரு பாயிண்ட்டு தரோம். ப்ளஸ் பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2வே பாயிண்ட் ஒன்று வருது. 2வே பாயிண்ட் எதுக்காகனா, ஃபேன் பெட்லேருந்து ஆஃப் பண்ணலாம், லைட்டும் பெட்லேருந்து ஆஃப் பண்ணலாம், மெயின் கண்ட்ரோல்லேருந்து ஆஃப் பண்ணலாம். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.